வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதல் வயப்பட்ட ஒரு பெண் தன் மனநிலையை எழுதுவது போல் இந்த கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உள்ளமெல்லாம் காதல் வெள்ளம், உன்னாலே உயிருக்குள் ஏதோ இன்ப வெள்ளம். உள்ளமெல்லாம் காதல் வெள்ளம், உன்னாலே உயிருக்குள் ஏதோ இன்ப வெள்ளம். நாடியிலும் நரம்பிலும் நாத வெள்ளம், நாயகனே உள்ளம் கவர்ந்த நல்லவனே. நாடியிலும் நரம்பிலும் நாத வெள்ளம், நாயகனே உள்ளம் கவர்ந்த நல்லவனே. ஆளான நாள் முதல் இப்படி நான் ஆனதில்லை, யாரும் என்னை ஆண்டதில்லை. சித்தம் கலங்கிய பெண் போலே நானும் பித்தம் கொண்டு தவித்ததில்லை. சித்தம் கலங்கிய பெண் போலே நானும் பித்தம் கொண்டு தவித்ததில்லை. உன்னை காணத் துடிக்கும் என் கண்கள் கடவுளை காணவும் இப்படி துடித்ததில்லை. உள்ளம் கொள்ளை கொண்ட உத்தமனே, என் காதலுக்கு வித்தானவனே. நிமிடங்களும் நகராமல் நரகமாகுதே, நிமிடங்களும் நகராமல் நரகமாகுதே. உன்னை காணாமல் இரவெல்லாம் பகலாகுதே. பூமுடித்து பொட்டு வைக்க நிலை கண்ணாடி முன் நின்றாலும் உன் உருவந்தான் என் கண்களில் ஆடுதே. அலுவலகத்தில் கணினி திரையிலும் உன் பிம்பம்தான் ஆடுதே. ஆளான நாள் முதல் இப்படி நான் ஆனதில்லை, யாரும் என்னை ஆண்டதில்லை. ஆளான நாள் முதல் இப்படி நான் ஆனதில்லை, யாரும் என்னை ஆண்டதில்லை. ஓர் பார்வைதான் பார்த்தாய் உயிருக்குள் கலந்தாய், ஓர் பார்வைதான் பார்த்தாய் உயிருக்குள் கலந்தாய். உன் முதல் புன்னகையில்தான் எனக்குள் மோகம் பிறந்தது, தாகமும் தந்தது. உன் முதல் புன்னகையில்தான் எனக்குள் மோகம் பிறந்தது, தாகமும் தந்தது. ஆளான நாள் முதல் இப்படி நான் ஆனதில்லை, நோய் கொண்டு இப்படி நான் இளைத்ததில்லை, இடையில் ஆடையும் நிற்கவில்லை. நோய் கொண்டு இப்படி நான் இளைத்ததில்லை, இடையில் ஆடையும் நிற்கவில்லை. உள்ளமெல்லாம் காதல் வெள்ளம், உன்னாலே உயிருக்குள் கலந்தவனே, உன்னாலே உள்ளமெல்லாம் காதல் வெள்ளம். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.